Hello guys, so X-row number 6. So வாங்க வீடியோக்குள்ள போலாம். So guys, இந்த பேரில் வந்து மேல் வந்து Parblue, violet Parblue, single factor violet Parblue வந்து மேல், and Euwing, blue Euwing வந்து ஃபீமேல். ஸோ அதுக்குள்ள அந்த Euwing பேட்டர்ன் பெரிய அளவில் இருக்காது, ஆனால் அது ஒரு Euwing ஃபீமேல். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் வாங்கின Euwing பேர்டு. ஸோ இந்த பேர் கிட்டத்தட்ட 2 வருஷமாக என்கிட்ட இருக்குது. இது வரைக்கும் இதுலேருந்து நான் எந்த ரிசல்ட்டுமே பார்க்கல. எக்லே பண்ணும், அடை இருக்காது ஒழுங்காக, சில நேரம் ஒழுங்காக அடை இருந்து சிக்கு பொறிச்ச உடனே சிக்கை விளக்காது. ஸோ 6 மந்த்ஸுக்கு ஒருக்கா தான் எக்லே பண்ணுற மாதிரி தான் இந்த பேர் எக்லே பண்ணும். ஸோ நான் இது வரைக்கும் இதில் இந்த ரிசல்ட்ஸ் பார்க்கல, பட் எக்ஸ்பெக்டிங் ரிசல்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து விஷுவல் Parblue பேர்டு, அது வந்து விஷுவல் Euwing பேர்டு. ஸோ Euwing Parblue தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரிசல்ட்ஸு. ஸோ இதுலேருந்து என்ன ரிசல்ட்ஸ் எல்லாம் வரலாம்னா, நார்மல் ப்ளூ ஃபிஷர்ஸ் வரும், Parblue ஃபிஷர்ஸ் வரும், அண்ட் Ewings வரும், அண்ட் Euwing Parblue வரும். ஸோ மெயின் மோட்டோ இந்த பேரிங்க்கு வந்து Euwing Parblue ஃபிஷர்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி தான். என்கிட்ட இருக்க ஒன்லி Parblue ஃபிஷர் பேர்டுமே இது மட்டும்தான். இது என்கிட்ட இறங்கின சிக்கு. ஸோ அதனால் நான் இதில் வந்து கிட்டத்தட்ட 2.5 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். பட் ஏதோ இது ஒரு எக்ஸ்பெக்டிங்கில் போட்டிருக்கேன், எக்ஸ்பெக்டேஷனில் பார்க்கலாம். ஸோ ரிசல்ட்ஸ் வந்தப்புறம் கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ கீப் சப்போர்ட்டிங் கைஸ், தேங்க்யூ.